கொண்டிருக்கிறார், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய செல்வாக்கு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு மின்னல் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். A to Z மீடியா நேயர்களே, சத்தமில்லாமல் உதவும் சீமான், விஜய். வெள்ள நிவாரணத்தில் அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபா அறிவிச்சிருக்கு ஒரு ஆளுக்கு. ஆனால் அதே சமயத்தில் வெள்ள நிவாரணத்தில் பம்பரம் போல் வேலை செய்தவர் நாம் தமிழர் கட்சி சீமான். அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடையாது, எம்பி கிடையாது, நகராட்சி கிடையாது, மாநகராட்சி கிடையாது, பஞ்சாயத்து கிடையாது. ஆனாலும் மக்களுக்கு, அதுவும் தமிழர்களுக்கு என்றால் குரல் கொடுப்பதில் முதல் ஆளாக நெஞ்சை நிமித்தி கொண்டு சாட்சிகளோடு ஆதாரங்களோடு பேசுபவர் நாம் தமிழர் கட்சி சீமான். நாம் தமிழர் கட்சி சீமான் வீடு 2 அடி தண்ணியில் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு தனக்கு பாதிப்பு ஏற்பட்டும் கூட நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வெளியே 5 படகுகளை திருவான்மியூர் கடற்கரையிலிருந்து மீனவர்களிலிருந்து பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பகுதிக்கும், பெரும்பாக்கத்துக்கு, புளியவாக்கத்துக்கு, அங்கே வடசென்னைக்கு என்று அனுப்பி வெள்ளத்தில் மீண்டவர்களை மீட்டும் கரைக்கு கொண்டு சேர்த்தார்கள். இது எந்தவித, இப்போ நீங்கள் சொன்னீங்க போட்டில் 2000 ரூபா 2500 ரூபா கேட்குறாங்கன்னு. சத்தம் இல்லாமல் முழுக்க முழுக்க இலவசமாக எந்த காசும் வாங்காமல் படகில் போய் வெள்ள நிவாரணத்தில் சிக்கி அவதிப்பட்டவர்களை மீட்டு கொண்டு மேட்டுப்பகுதியை கொண்டு சேர்த்தார்கள். இது பெரிய விஷயம். தொடர்ந்து 7 நாட்கள் இதை செய்த பிறகு சீமான் சும்மா இருக்கலை. நாம் தமிழர் கட்சி சீமான் வெள்ள நிவாரண உதவி செய்கிறார் என்று சொன்னதும் தமிழகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தங்களுடைய குட்டியானை வேன்களில் காய்கறி, அரிசி, பருப்பு, எண்ணெய், பெண்களுக்கு தேவையான நாப்கின், குடிதண்ணீர் பாட்டில் என்று அனுப்பிவிட்டார்கள். அதை பூராவும் ஒரு பொட்டலத்துக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, எண்ணெய், தண்ணீர், நாப்கின் எல்லாம் போட்டு பேக் பண்ணி தினமும் 3 லட்சம் ரூபாய் நாம் தமிழர் கட்சி செலவு செஞ்சு 7-8 பகுதிகளுக்கு அனுப்பி வைத்தார் சீமான். தினசரி 500 ரூபாய் பொருட்கள் அடங்கிய பொட்டலத்தை 3 லட்சம் ரூபாய் செலவு செய்து சென்னையில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார் தன்னுடைய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மூலம் சீமான். தன்னுடைய வீடு தண்ணீரில் இருக்கிறதே, நாம் ஏன் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் பொதுநல நோக்கோடு செயல்பட்டார் சீமான். இதை அரசாங்கம் பாராட்டுகிறதோ இல்லையோ வாங்கிய அனுபவம் பெற்ற மக்கள் பாராட்டுவார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நாம் தமிழர் சீமானை அழைப்பதில்லை. ஏனென்றும் தெரியவில்லை. இது குறித்து சீமானும் கவலைப்படவில்லை. சீமா அங்கே போய் பேசினா அவருக்கு மரியாதை கூடிரும், அவருக்கு புகழ் கூடிரும் என்று தமிழக அரசு நினைக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வியும் வருகிறது. எல்லாரும் அப்படி இல்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் நல்லதை செய்கிறார்கள். அதை நமது சேனல் பாராட்ட முன்வருகிறது. எப்படின்னா, விஜய் தன்னுடைய நற்பணம் என்றத்தின் மூலம் உதவி பொருட்களை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வருகிறார். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாத காலமாகவே தினந்தோறும் அந்தந்த பகுதியில் உள்ள விஜய் கட்சி தொண்டர்கள், அதாவது விஜய் நற்பணி மன்ற தொண்டர்கள் இலவச தயிர் சோறு, இலவச எலுமிச்சை சாதம், இலவச தக்காளி சாதம் என்று கொடுத்து வருகிறார்கள். அதாவது மக்கள் பசி தீர்க்க வேண்டும் என்று விஜய் சொன்னதன் காரணமாக செய்து வருகிறார்கள். அதே போல்
இந்த முறையும் விஜய் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் புஷி இறங்கி வந்து அந்த நிவாரணப் பொருட்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து விஜய் இறங்கில் பார்த்தீங்கன்னா அஜித், அவர் நல்ல மனுஷன். இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது என்று விளம்பரம் இல்லாமல் பொதுப்பணிகளை செய்கிறவர். அவர் வந்து பனல் அரசர் கட்டிடத்தில் இருந்து கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கினார். அது மட்டுமல்ல, ஒரு ஆளுக்கு 10,000 வீதம் 1000 பேருக்கு கொடுத்தார். அதே போல் நாப்கின், மகளிருக்கு தேவையான புடவைகள், அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு தேவையான வேட்டி சட்டை, 5 கிலோ அரிசி அடங்கிய பொட்டலத்தையும் அஜித் கொடுத்துருக்காரு. ஆனால் எந்த டிவிக்காரனையும் கூப்பிடலை, எந்த யூடியூப்புக்காரனையும் சொல்லலை. வாங்கியவர்கள் அவர்களாகவே சொல்லிக்கொண்ட விஷயந்தான் இது. எப்போவுமே இந்த நலிந்த மக்களுக்கு உதவி செய்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுவது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஜெயலலிதா பீரியடில் ஜெயலலிதா படம் போட்டு கொடுத்தாங்க. கலைஞர் பீரியடில் கலைஞர் படம் போட்டு அந்த பையில் கொடுப்பாங்க. அது பொங்கல் பரிசானலாம் அப்படி தான் கொடுத்தாங்க. ஏன் எடப்பாடியும் அதேமாதிரி செஞ்சார். இப்போ அதே மாதிரி திமுகவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்தை போட்டு தான் நிவாரணப் பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் வழங்குகிற நிவாரணப் பொருட்கள் நம்ம வரிப்பணத்திலிருந்து, அரசாங்க பணத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அதில் எதுக்கு தேவையில்லாமல் அவங்க படத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் கலைஞர் அவர்கள், முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போட்டார்கள் என்பது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. விளம்பரம் தேடிகள். ஆனால் இந்த விஷயத்தில் எந்த விளம்பரத்தையும் தேடாமல், எந்த டிவிக்காரன்ட்டையும் சொல்லாமல், எந்த யூடியூப்காரன்ட்டையும் சொல்லாமல், அவர் கடமையை தினம் அவரால் முடிந்த 3 லட்சம் ரூபாய், அதுவும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கொடுத்த 3 லட்சம் ரூபா பொருட்களை 500 ரூபாய் மதிப்புள்ள பொட்டலமாக கட்டி ஒவ்வொருக்காக கொடுத்து வருகிறார். இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியை சமீபத்தில் எதிர்த்த கௌதமனுக்கும் திருமுருகன் காந்திக்கும் சமர்ப்பிக்கிறோம். நாக்கில் பல்லுப்படாமல் பேசுகிறதுங்கிற முடிவுக்கு வந்து எந்தவித கொள்கையும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சீமானை வசைபாடினார்கள் திருமுருகன் காந்தியும் கௌதமனும். இவருக்கும் விடுதலை புலி தலைவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இவர் எப்படி கொடியை போடலாங்கிறாங்க. அட முட்டா பசங்களா, அவர் புலிக்கொடியைத்தானடா போட்டார். புலிக்கொடி சேராபா சோழ பாண்டியர் காலத்து கொடி, சோழர் கொடி, புலிக்கொடி. அந்த கொடியை தான் பிரபாரம் வச்சுருந்தார், அதை போட்டிருக்காரு. இப்போ என்ன, அதை யார் கேட்க முடியும்? அதே போல் வன்முறைக்கு ஆதரிக்கவில்லை, அவர் வன்முறையை ஆதரிக்கவில்லை. ஆனால் தமிழ்நாடு, அதாவது தனி இடம் வேண்டும் என்ற கோரிக்கையை ஆதரிக்கிறார். தமிழ்நாடு போல் இலங்கையிலே தமிழ் மன்னர்கள் இருந்தார்கள். தமிழர்கள் இந்த இலங்கைக்கு உழைத்தார்கள். தமிழர்கள் உழைத்ததன் காரணமாக தான் இலங்கை இவ்வளோதான் முன்னுக்கு வந்துச்சு. யாழ்ப்பாணத்தை தலைநகராக கொண்டு தமிழக மன்னர்கள் ஆண்டதுக்கு வரலாறே இருக்குப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் உரிமையை கேட்டார், உரிமைக்காக போராடினார். விடுதலை புலி பிரகாரம் அந்த பிரபாகரன் நினைவூட்டும் வகையில் அவர் சமீபத்தில் பிரபாகரனுடைய நினைவினால் அதை அனுசரித்தார், அதை பேசினார். அது லட்சக்கணக்கான பேர் அதுக்கு வந்திருந்தாங்க, பாராட்டினாங்க. ஆனால் அதை கண்டு பொச்சரிப்பு, ஈகோ கொண்ட திருமுருகன் காந்தியும் கௌதமனும் திட்டினாங்க. சரி, இவ்வளவு தினசரி 3 லட்சம் ரூபா வெள்ள நிவாரணப் பொருட்கள் கொடுத்துட்ருக்கார சீமா, இந்த திருமுருகன் காந்தி ஏதாவது பைசா கொடுத்தாரா? கௌதமன் ஏதாவது பைசா கொடுத்தாரா? கௌதமன் தான் கதாநாயகன், கௌதமன் தான் சினிமா படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர். அவர் கொடுத்தாரா? திட்டுறதுக்கு வாய் இருக்குது, கொடுக்கறதுக்கு மனசனும் கையும் இல்லையே. ஆனால் திட்டுகளை கொடுத்தாலும் தமிழர்களுக்கு நான் கொடுக்குறேன், என்னை வாழ வைத்த தமிழ்நாடுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் திருமுருகன் காந்தியை பொருட்படுத்தாமல் கௌதமனை ஓரங்கட்டிட்டு அவருடைய சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய செல்வாக்கு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு மின்னல் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். இதில் முக்கியமான விஷயம், அதாவது சிறுபிள்ளைத்தனமானது இல்லை பித்துக்குட்டித்தனமானதுன்னு சொல்லுவோம். நமது மேயர் பிரியா அவர்கள் இதுவரை திமுகவில் அங்கே சொந்தக்காரர் இருந்திருக்காங்க,
ஆனால் அவர் இல்லவே இல்லை. அவர் ஒரு இல்லத்தரசி. அவர் இன்னும் இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் முதிர்ச்சி இல்லாமல் இருக்கார். வார்த்தைகளை தப்பு தப்பாக பேசுகிறார். நாங்கள் வெள்ள நிவாரண பணியை செய்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் வந்திருக்கிற வெள்ள நிவாரண பணி ஆரம்பமாயிருக்கு. வெள்ள நிவாரண பணி செய்து முடித்து விட்டோம்னு சொல்கிறீங்க. எல்லா பணிகளையும் செய்து முடித்து விட்டோம்னு பேசுகிறாரு. வெள்ள நிவாரணம் வெள்ளம் வடியலை 3 நாள் போட்டு விட்டுருக்காங்க. போட்டு விட்டுருக்க இடத்துல போய் மேயர் பெரியா இப்படி பேசினவுடனே சீனியர் அமைச்சர்கள் எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதனால் சமீபத்தில் ஒரு சீனியர் அமைச்சர், அது மட்டுமல்ல அதிகாரிகளும் மேயர் பிரியாவை பற்றி ஆதரவில்லாத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த அம்மா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஜனங்கள்லாம் ஒரு மாதிரி வசப்படுறாங்க. அதற்கு உச்சக்கட்டமாக மேயர் பிரியா வீட்டிலே போய் ஒரு பல்லாயிரக்கணக்கான போராட்டம் நடத்தினாங்க. இதையொட்டி சமீபத்தில் ஒரு தகவல் வந்திருக்கிறது. திமுக தலைவரும் முதல்வரும் மு.க. ஸ்டாலினுமான திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் மேயர் பிரியாவுக்கு ரகசிய உத்தரவு போட்டிருக்காரு. பணிகளை உங்கள் அலுவலகத்திலிருந்து தீவிரமாக செய்யுங்க. நீங்கள் மீடியா முன்னால் தப்பாக பேசாதீங்க. குறைந்த முறை மீடியா முன்னால் பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு எதாவது கொடுக்கணும் போல் தோணுன்னா அறிக்கையாக அச்சிடப்பட்ட பேப்பர்களை கொடுங்க. நீங்கள் பேசாதீங்க, என்ன தப்பாக பேசுகிறீங்க. வேலைகளை அலுவலகத்திலிருந்து 24 மணி நேரம் செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தாதீங்க என்று திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறாராம். எந்த அளவுக்கு அனுபவம் இல்லாத ஒரு இளம்பெண்ணை மேயராக்கியே இருக்கிறார். அதனுடைய பலனை அனுபவிக்கிறார் திமுக தலைவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்று தான் சொல்ல வேண்டும்.